வெல்கம் டு பிராஸ் கிச்சன். இந்த வீடியோவில் என்கிட்ட இருக்க சொப்பு ஜாமான்லாம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் காமிக்கிறதா சொல்லியிருந்தேன். மற்ற ஐட்டத்தை இந்த வீடியோவில் அதெல்லாம் காமிக்க போகிறேன். இது குட்டி பானை, டபுள் மெட்டல். இது இப்போலாம் இந்த மாதிரி செய்கிறது கிடையாது. இது ரொம்ப பழசு. பாட்டியோடதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். அதில் ஒன்று, இதுவும் ஒன்று. அடுத்து பாருங்கள், இது குட்டி வட்டா செட்டில் வரும் இல்லையா டம்ளர், அந்த டம்ளர். இதுவும் நல்ல வெயிட்டாக இருக்கும். இது வைன் கப்பு, வைன் குடிக்கிற கப்புன்னு சொல்லலாம், ஐஸ்கிரீம் பவுல் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ரொம்ப வெயிட்டு, க்யூட்டாக இருக்கும். இது ஒரு கிளாஸு. இது ஃபுல்லாக ஹேண்ட் பிரிண்ட் இருக்கும், ஹேண்ட்மேட் என்கிரேவிங் இது ஃபுல்லும் இருக்கும். இதுவும் ரொம்ப பழசு. இது பாருங்கள், குட்டி வானல். இது ஒரு படி, கேரளா சைடு யூஸ் பண்ணுற படியோட டிசைன் இது. கொத்து சட்டி. இது சாதம் வடிக்கிற தவளை, குட்டியாக இருக்குது, ஒயிட் ப்ரௌன்ஸ். இது குட்டி வாளி, சாம்பார் வாளி. இந்த வீடியோலையும் நான் கொஞ்சம் தான் காமிக்க போகிறேன். இதுக்கு அடுத்த வீடியோலையும் காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வீடியோவில் கொஞ்சம் தான் காமிக்க முடியும். இது பாருங்கள், குட்டி பேசின். இது பிராஸ் கிடையாது, ஒயிட் ப்ரௌன்ஸ். இது பாருங்கள், கிண்டி சொம்பு அப்படின்வாங்க. இது பூஜைக்கெல்லாம் கேரளா சைடு இது அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயே இது சின்ன சைஸு. அடுத்து விறகடுப்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை பாருங்கள், ரொம்ப குட்டி. இது தவளை சொம்பு, ஆனால் வெயிட்டாக இருக்கும். இது பாலாடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.